Hello students, good morning. நம்ம இன்னைக்கு லெசனோட question answers பார்க்க போறோம். The first question is, why do birds make nest? Birds make nest to live in, to lay eggs and to shelter the young ones. வாழ்றதுக்காகவும் எக் லே பண்ணணும்காகவும் ஷெல்டருக்காகவும் யங் ஒன்ஸ்க்காகவும் நெஸ்ட்டை மேக் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, செகண்ட் கொஸ்டின், நேம் சம் ஆஃப் தி மெட்டீரியல்ஸ் பேர்ட்ஸ் யூஸ் டு பில்ட் their nest. பேர்ட்ஸ் வந்துட்டு என்னென்ன மெட்டீரியல்ஸ் நெஸ்ட் பில்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுதுன்னு கேட்டிருக்காங்க. பேர்ட்ஸ் யூஸ் ட்ரை கிராஸ், லீவ்ஸ், ட்விங்ஸ், ஃபெதர்ஸ், பேப்பர், பீஸ் ஆஃப் கிளாத், காட்டன், வுட், ஹேர் அண்ட் ஈவன் பெபிள்ஸ் டு பில்ட் their nest அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, 10th one, ஹவு டஸ் அ ஸ்பேரோ மேக் அ நெஸ்ட்? ஸ்பேரோ எப்படி நெஸ்ட் மேக் பண்ணுதுன்னு கேட்டிருக்காங்க. Sparrow make their nest in branches of trees in the garden or inside houses in window sills, ventilators or even tops of fan. They use dry grass and leaves to make their nest. எங்கெல்லாம் யூஸ் பண்ண ஸ்பேரோ நெஸ்ட் கட்டுதான்ப்பா? ஜன்னலில், வென்டிலேட்டரில், டாப் ஆஃப் தி ஃபேன்லலாம் வீடு கூடு கட்டுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஃபோர்த் கொஸ்டின், வேர் டஸ் எ பேட்ரிட்ஜ் மேக் இட்ஸ் நெஸ்ட்? What does it make to make its nest ன்னு கேட்டிருக்காங்க. A partridge make its nest in the ground. பேட்ரிட்ஜ்லாம் கிரவுண்டில் தான் நெஸ்ட்டை மேக் பண்ணும். It digs a hole in the ground and line it with some dry grass and leaves. என்ன பண்ணும்? அதில் கிரவுண்டில் ஹோல் டிக் பண்ணி அதில் கிராஸையும் லீவ்ஸையும் போட்டு மூடி வச்சுருமா. ஓகே, தென் லாஸ்ட் கொஸ்டின், how does a woodpecker make its nest? woodpecker எப்படி நெக்ஸ்ட் மேக் பண்ணுது? A woodpecker make its nest in the hollow of tree trunks. It makes a hole in the tree and line it with small clips of wood. என்ன செய்யும்? மரத்தை கொத்தி கொத்தி ஓட்டை போட்டு அதுக்குள்ளே சில வுட்டையும் ட்ரை கிராஸையும் போட்டு நெஸ்ட்டை மேக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, தேங்க்யூ.